நோ ப்ராப்ளம். ஏன் நீ சங்கரி மாதாஜி கூட வராது, என்னால் படிக்க முடியும், நோ ப்ராப்ளம். யூடியூப் போயிருக்கு. நோ ப்ராப்ளம். ஏன் நீ சங்கரி மாதாஜி கூட ஹரே கிருஷ்ணா. ஆடியோ அண்ட் வீடியோ கிளியரா இருக்கா கமலா மாதாஜி? கிளியரா இருக்கு மாதாஜி, கிளியரா இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு இன்னைக்கு டே 2க்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து முதல்ல ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்சாதி தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜமாலி நம பங்கஜ நாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கன்யே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधार शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्धस्य ओम ஞானாஞ்சனசாலாக்காய சக்ஷுருன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இதை வந்து நம்ம இன்னைக்கு பகவத்கீதையின் இது 2வது சாப்டருக்கு படிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த சாப்டர் நேற்றுக்கு என்ன படித்தோம், நிறைய பேர் நேற்றுக்கு மிஸ் பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்குமே சேர்த்து ஒரு ரீகேப் மாதிரி நேற்றுக்கு சொல்லிடுறேன். நேற்றுக்கு வந்து ரீகேப் ஆஃப் சாப்டர் 1. எதிர்த்தரப்பு படைகள் போருக்கு தயாராக நிற்கிறது. மாபெரும் போர் வீரனா அர்ஜுனன் என்ன பண்றான், தன் நெருங்கின உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்கள் வாழ்வை போரில் தியாகம் செய்ய 2 புறத்தில் இருப்பதை காண்கிறான். அவனுக்கு உடனே என்ன ஆகுது, துக்கமும் பரிதாபமும் நிரம்பி அர்ஜுனன் தனது பலத்தை இழக்கிறான். மனம் மயக்கப்பட்டு போரிடுவதற்கான தனது உறுதியை கைவிடுகிறான். ஒரே குழப்பத்துல இருக்கான். 2 தினசுல அவன் 2 மணத்துல நம்ம போர் பண்ண வேண்டாம் அப்படின்னு போட்டு ஒரு குழப்பத்தில் நின்றுருக்கான். நேற்றுக்கு அதான் படித்தோம். இன்னைக்கு என்ன படிக்க போகிறோம், சாப்டர் 2ஓட ஒரு முன்னோட்டம் சொல்கிறேன். அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக தன்னை அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்காக உபதேசத்தை தற்காலிகமாக பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை விடுத்து மறு உடல் எடுத்தல், பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். ஓகே. பக்தி வினோத தாக்கூர் அந்த பகவத்கீதை பற்றி இந்த 2வது அத்தியாயத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக சொல்லியிருக்கார். பகவத்கீதையை ஃபுல்லும் படிக்கிறதுக்கு இந்த 2nd சாப்டர் படிச்சாச்சுன்னா பகவத்கீதையிலுடைய ஃபுல் சாராம்சம் நமக்கு அதில் கிடைச்சிடும் அப்படின்னு வர்ணிச்சிருக்கார். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு 3 விஷயங்கள் கூறப்பட்டன. 2வது அத்தியாயத்தில் கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. பக்தி யோகத்தை பற்றி சிறு குறிப்பும் தரப்பட்டு உள்ளது. அதனால இது பேர், இந்த சாப்டர் பேரு முழு கீதையின் சுருக்கமாகும் என்று சொல்லலாம். பகவான் அனுகிரகம் இருப்பதால் தான் பகவத்கீதையை கற்றுக்கொள்ள முடிகிறது. பகவானின் சரணடைய வேண்டும், துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். யாரிடம் சரணடைகிறோம்? முழு முதற் கடவுளிடம் சரணடைகிறோம். முழு முதற் கடவுளான கிருஷ்ணரிடம் சரணடைகிறோம். ஒரு விஷயத்துல வந்து ஒரு மனுஷன் விழுந்துட்டான். விழுந்த உடனே அவனை எப்படி காப்பாத்துறது? என்ன பண்ணுவா எல்லாரும்? யாராவது அவன் என்ன பண்ணுவான், அதுக்குள்ளேயும் சேர்த்து விழுந்துட்டே கால் தூக்கி வச்சா, ஒரு கால் தூக்கி வச்சா இன்னொரு கால் வைக்க முடியலையே, என்ன பண்றதுன்னு அவன் முடிச்சுட்டு இருப்பான். அந்த சமயத்துல யாராவது பக்கத்துல இருக்கிறவாளே யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிடுவோம் இல்லையா, அவன் கையை அப்படியே நீட்டிகிட்டே காமிப்போம். அப்போ காமிக்கிறச்சு என்ன பண்ணுவோம், கரையில யார் இருக்காளோ அவள் என்ன பண்ணுவான், அவனோட கையை பிடிச்சி தூக்கி காப்பாற்றி கொடுப்பாள். அவெல்லாம் அதுக்கு இந்த மாதிரி நான் சர்வீஸ் பண்ணுறதுனால எனக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும், அவன் ஏதாவது தரப்போறான் அப்படின்னு நான் காப்பாற்றுறான்.
இல்லை. அதுதான் மனுஷத்தன்மை. அந்த மாதிரி இருந்து காப்பாற்றணும். ஆபத்தில் இருக்கிறவளை காப்பாற்றுறதுங்கிறது அது நமக்கு இறைவன் கொடுத்த வரம். அது நம்ம உபயோகப்படுத்திக்கணும், பண்ணணும். அந்த மாதிரி எப்பேற்பட்ட எளிமையா இருந்தாலும் ஒரு உடல்லேருந்து அந்த ஆத்மா வந்து பிரிஞ்சு போகிறது, அவன் கஷ்டப்பட்டு அப்படியே முழுகி போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா அவனை காப்பாற்றுறது தான் நம்மளோட கடமை இல்லையா? அது சின்ன விஷயத்துலேருந்து இது மாதிரி உசுருக்கு போராடுறது இது இருக்கட்டும், நிஜமாவே அவன் ஒருத்த கஷ்டத்துல இருந்தான், அவனுக்கு ஏதாவது நம்மளால் நடந்து கொடுத்து அவனை காப்பாற்றி அவன் குடும்பத்தை காப்பாற்றி, பசி பட்டினின்னு உட்காந்துருக்கா அவளுக்கெல்லாம் ஏதாவது கொடுத்து, இந்த மாதிரி நிறைய உபகாரங்கள்லாம் நம்ம பண்ண முடியும். பண்ணுறதுக்கு நிறைய பண்ணிட்டும் இருக்கா நிறைய பேர். நம்ம பண்ணாதவா இப்போ ஆரம்பிச்சிடலாம் அதுக்கு பண்ணுறதுக்கு. ஓகே, இது வந்து சேத்துக்குள்ளே விழுந்துட்டுவாக்க கரையில் இருக்கிறவள்கிட்ட உதவி கேட்டு தான் ஆகணும். அவன் கையை காமிச்சு வெளியில் வரணுங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ நம்மளாம் அறியாமைங்கிற கடலில் விழுந்திருக்கோம். நம்மளை இங்கேருந்து காப்பாற்றுறதுக்கு யாரையாவது ஒருத்தர் பகவத்கீதை யாராவது சொல்லி தரலாம், அது என்னன்னு போய் பார்த்துப்போம். அதை பார்த்துட்டு நம்ம அதுலேருந்து நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டு நம்ம ஆன்மீகத்துக்கு ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஓகே, அதுதான் வந்து இந்த சாப்டரோட முக்கியமான பாயிண்ட். நான் குழந்தை, நானாக இருக்கேன். முதல்ல சின்ன குழந்தையா பிறக்கிறேன், அப்புறம் வாலிபனாக இருந்து அம்மா வரேன், அப்பா வரேன், தாத்தா வரேன், பாட்டியாரு. இதெல்லாம் வந்து என்ன, அது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உடல் வந்து மாறி மாறி வருது. ஆனால் ஒவ்வொரு சின்ன குழந்தையில இருக்கிற அதே ஆத்மா தான் கொஞ்சம் வயசானதும் வருது, கொஞ்சம் பெருசானதும் கல்யாணம் ஆனதும் அதே ஆத்மா தான் இருக்கு, தாத்தா பாட்டி ஆனாலும் அதே ஆத்மா தான் இருக்கு. அது மாறவே மாறாது, அழிவும் கிடையாது. இந்த சாப்டர்னுடைய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உடல் அழிவது, ஆத்மா அழிவற்றது. உடல் வந்து இந்த உலகத்துல விட்டுட்டு போயிடணும், டெம்பரரி. நான் உடல் அல்ல, ஸ்பிரிச்சுவல் ஆத்மா, ஆன்மீகத்துல ஆத்மான்னு சொல்லணும். நான் உடல் அல்ல, ஆத்மா. அதுதான் இந்த பாடத்துல ஒரே லைன்ல சொல்லணும்னா அதுதான் இது முக்கியமா முழுக்க முழுக்க படிக்க போறோம். ஓகே, ஆத்மாங்கிறது நிரந்தரமானது, அழிவில்லாதது. இந்த அடுத்த உடலுக்கு போகும். பழைய சட்டையை கலைந்து புதிய சட்டையை போட்டுக் கொள்வது போல பழைய உபயோகமற்ற உடலை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. 2.22 ஸ்லோகத்துல வருது. இந்த மாதிரி கடமைகளின் நடுவில் ஒரு நாளில் சிறிது நேரம் பக்திக்காக செலவு. நமக்கு எத்தனையோ கடமை இருக்கு. சமைக்கிறோம், சாப்பிட்றோம், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எத்தனையோ வேலைகள் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இல்லைன்னா பிள்ளை மட்டும் பண்ணோட இருந்தால் அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அவள் ஆஃபீஸ் போகிறதுக்கு அவளுக்கு பண்ணுற ஹெல்ப் எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம், வீட்டை பார்த்துக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம தான் பண்ணுறோம். இத்தனையும் இருந்தாலும் நமக்குன்னு பகவானுக்கிட்ட ஆன்மீகத்தில் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைனில் நம்ம கொஞ்ச நேரம் பக்திக்காக செலவிடுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அதுவே அந்த மாதிரி பண்ணிட்டாக்க, அதுவும் எஸ்பெஷலி காத்தால் நேரத்தில் நம்ம ஒரு 1/2 மணி நேரம் உட்காந்து பண்ணிவிட்டோம்னா, பகவானோட நாமத்தை சொல்லிட்டு இருந்தோம்னா, அது அன்றைக்கி ஃபுல் டேயும் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழியாகும். ஓகே, நாம் ரசகுல்லா, பாயசம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்றோம். இதெல்லாம் சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது, நமக்கு அந்த சமயத்தில் நமக்கு இன்பம் கிடைக்கிறது. ஆனால் அது டெம்பரரி. அடுத்தது அது முடிஞ்ச உடனே மறுபடியும் இன்னும் கிடைக்குமான்னு கிரீடியாக போய் வேறு ஏதாவது கிடைக்குதா போய். அந்த மாதிரி அந்த இன்பங்கள்லாம் டெம்பரரி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பகவானின் பக்தி சேவையில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொண்டால் நிரந்தர சந்தோஷத்தை ஈடுபடலாம். இப்போல்லாம் நம்ம பகவத்கீதை படிக்கிறோம். இந்த மாதிரி பகவத்கீதை இப்போ படிச்சுட்டு இதையும் அட்வான்ஸில் படிச்சுட்டு பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ணி பகவத்கீதை இன்னும் அட்வான்ஸில் நிறைய சொல்லி பக்தி சாஸ்திரி லெவல் வரைக்கும் நம்ம போயிட்டு நம்மளை டெவலப் பண்ணிட்டு அதோட டிவோஷனல் சர்வீஸ் வேறு என்ன பண்ணலாம், யார் 4 பேரை சொல்லி கிளாஸில் சேருங்க, இந்த மாதிரிலாம் சொல்லித்தர பகவத்கீதையை படிச்சுக்கோங்க. நம்ம அதுவும் ஒரு டிவோஷனல் சர்வீஸ். போய் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பூக்கள் எல்லாம் தொடுத்து மாலையாக்கி கொடுத்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு வருகிறதெல்லாம் சொல்லி கோயிலை க்ளீன் பண்ணி கொடுத்து இதெல்லாம் எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ். நம்ம 4 பேர்கிட்ட போய் சொன்னாலே அதுவே ஒரு டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்கிறோம். அதனால டிவோஷனல் சர்வீஸ் எப்படியாவது நம்மளால ஆனது சின்ன சின்ன ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐட்டமாவது நம்ம அந்த மாதிரி பண்ணணும். இந்த பக்தி சேவையில் நம்ம ஈடுபடுத்தி கொண்டால் நிரந்தர சந்தோஷத்தை அறியும். மதுசூதனா, இந்த 2.1 ஸ்லோகத்தில் மதுசூதனான்னு ஒரு வார்த்தை வரும். அப்படின்னா என்ன, பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொன்றார், அதனால அவருக்கு மதுசூதனான்னு கூப்பிடுறான். நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடையை காப்பாற்றுவது அர்த்தம். ஒருத்தன் தண்ணியில் முழுகி செத்து முழுகிறான், அவனுக்கு ஸ்விம்மிங் வர தெரியல, அவனை எப்படி காப்பாற்றுறது, அவனை அதை காப்பாற்றுறதுக்கு தெரியாது. அவன் போட்டுக்க சட்டை நேற்றுக்கு தான் வாங்கி கொடுத்தான், அவர் 2000 ரூபா அந்த சட்டை வேலை அப்படின்னு அவன் சட்டையை போய் காட்டினா எவ்வளோ முட்டாள்தனம். அதை முதல்ல அந்த ஆத்மாவை காப்பாற்றி உடனே பிடிச்சி எடுத்துட சட்டைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாளா அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி வெளிப்புற ஆடையை எடுத்துன்னு வந்ததுனால அவனை காப்பாற்ற முடியாது. இதெல்லாம் அறியாமை கடலில் விழுந்த மனிதனை வெளிப்புற ஆடையை காப்பாற்ற அவனை காப்பாற்ற முடியாது.
யார் பகவான் என்று அழைக்கப்படுகிறார்? பகவான்கிறவர் யாரு? யாராவது சொல்ல முடியுமா? ஏதாவது மாதாஜிஸ், பிரபுஜிஸ், யார பகவான்னு நம்ம சொல்றோம்? ட்ரை பண்றீங்களா? ஏசி சங்கரி மாதாஜி, சுலோச்சனா மாதாஜி, யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஒரு 6 பாயிண்ட் இருக்கு இல்லையா? செல்வம், 6 செல்வங்கள் உள்ளது. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். இவற்றை முழுமையாக உடைய பரம புருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். யார பகவான்னு சொல்லலாம்? இந்த 6 ஐட்டம் இருக்கணும். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். இதை முழுமையாக உடைய பரம புருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். இந்த உலகில் நிறைய பேர் இருக்கார்கள், எல்லாருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாத்துலயும் கிருஷ்ணரிடம் மட்டும்தான் முழுமையான ஐஸ்வர்யங்கள் இருக்கு. எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்காது மற்றவர்கள்ட்ட எல்லாம். 6 ஐஸ்வர்யங்களும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது கிருஷ்ண பகவானுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த ஆத்மா இருக்கு இல்லையா? ஆத்மான்னு சொல்றோம். இந்த செகண்ட் சாப்டர்ல ஆத்மா தான் நிறைய வரும். ஆத்மாங்கிறதுக்கு அதனுடைய அளவு என்ன சைஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டாக்க, அதுக்கு என்ன சைஸ் இருக்கும்? அது யார் சொல்றீங்க? ஆத்மாவோட சைஸ் என்ன? 1/10,000 அப்படின்னு தான் அதுக்கு அளவு. ஒரு முடியின் நுனியில் தலைமையில தலைமுடியில நுனி பக்கம் டிப் இருக்கு இல்லையா? டிப் ஆஃப் த ஹேரை போய் பார்த்தேன்னா அதை எடுத்து என்லார்ஜ் பண்ணி பார்த்தேன்னாக்கா 1/10,000 த டிப் ஆஃப் த ஹேர். அப்போதான் எவ்வளோண்டு ஒரு தூசியை விட இன்னும் சின்னது. ஒரு தூசியிலையும் இன்னும் குட்டி குட்டியாக போயிட்டுருக்கும் அது. அந்த மாதிரி இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இந்த சாப்டரில். ஓகே, ஸோ இந்த சாப்டரில் மொத்தமாக ஒரு இது கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, முன்னுரை கொடுத்துருக்கேன். அதான் நாம் உடல் இல்லை, ஆத்மா, ஸ்பிரிச்சுவல் சோல் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் இருக்கு. ஸோ இது பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். ஸோ நேத்திக்கு படித்தது இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பராமரியம், இருமணம். இது 5 பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இது நேத்திக்கு அதனால அவன் குழப்பத்தில் இருக்கான். இதனால இதுக்கு இந்த சாப்டர்ல ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் கிடைக்க போறது. இப்போ கிருஷ்ண பகவான் அவருக்கு பதில் சொல்ல போறார். ஸோ லார்ட் கிருஷ்ணாவை ஒரு பெஸ்ட் டீச்சர்னு சொல்லலாம். ஒரு டீச்சர்னா என்ன பண்ணுவா? டீச்சருக்கு சொல்லி தருவா. சொல்லி தந்துட்டு அந்த குழந்தைகள்லாம் என்ன சொல்றது, குழந்தைகளும் பெரியவாளும் யார் என்ன சொல்றாங்கிறத சைலண்டா கேட்டுப்பா. அவள் ரொம்ப பேச மாட்டான். அந்த மாதிரி இருந்தால் தான் டீச்சரு. கிவ்ஸ் நாலேஜ் ஆஃப் கீதா ஒன்லி வென் அர்ஜுனா இஸ் ரெடி அண்ட் சரண்டர்ஸ். அவன் எப்போ சரண்டர் ஆடுறானோ அப்போதான் அதை பற்றி பேசணும்னு உட்காந்துருக்காரு. முழுக்க முதல் சாப்டர்ல ஃபுல்லா அவர் வாயே திறக்கல, சைலண்டா இருந்துட்டார். இந்த சாப்டர்ல அவர் தன்னோட கீதாவோட நாலேஜை பத்தி சொல்லி தரப்புறார் அர்ஜுனனுக்கு. அவன் எப்போ சரண்டர் ஆகிறானோ, நான் உங்கள்கிட்ட சரணடைஞ்சிட்டேன்னு சொல்றானோ அப்பதான் அதை ஆரம்பிக்கப்படுறார். ஸ்மைல்ஸ், நோ ஆங்கர் அட் அர்ஜுன். அவர் எது இருந்தாலும் ஒரு சிரிச்சு இதுவோ அப்படியே இருப்பார், ஹம்பிளாவே. அர்ஜுனன் கேட்குற கேள்விக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லு. பெண்ட் நாட் டு பிரேக். அவர் வளைஞ்சு கொடுப்பார், ஆனால் அதை உடையாது. ஓகே, டீச்சர்னா யாருக்கு எப்படி இருக்கணும்? பெண்ட் பண்ணணும், பட் நாட் பிரேக். ஆன்சர் ஆல் கொஸ்டின்ஸ் இன் ஷார்ட் இமீடியட்லி. எந்த கேள்வியும் ஒரு சின்னதாக குறிப்பாக சொன்னால் போதும். ஷார்ட் அண்ட் இமீடியட்லி. ஆன்சர் ஆல் கொஸ்டின்ஸ் இன் ஷார்ட் இமீடியட்லி. கீப் என்கரேஜிங் அர்ஜுனா. அர்ஜுனா தைரியம் இது பண்ணிகிட்டே இருக்காரு, அவர் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கார், ஊக்குவிச்சுட்டே இருந்தார். கிவ் அர்ஜுனா எ சாய்ஸ், டூ ஆஸ் யூ லைக். நீ என்ன அவர் ஒரு டீச்சர்னா என்ன பண்ணுவா? இதெல்லாம் நல்லது, இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படி பண்ணால் நல்லதுன்னு சொல்லி தருவா. ஆனால் ஒன்று இஷ்டம், நீ என்ன வேணாலும் படிக்கும் அப்படின்ட்டு கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட சொல்லிட்டார். ஓகே, ஸோ வென் எவர் லார்ட் கிருஷ்ணா ஸ்பீக்ஸ், அவர் கிருஷ்ணர் இந்த சாப்டர்ல எல்லாம் பேசுறச்சே அவர் என்ன சொல்றாரு பகவத்கீதால? சி பகவான் வாட்ச அப்படின்னு சொல்றது. ஏன் பகவான் வாட்ச அப்படின்னு சொல்றோம்? ஒய் நாட் கிருஷ்ணா வாட்ச? யாருக்காவது சொல்ல தெரியுமா ஆன்சர்? ஒரு இன்டராக்டிங் கொஸ்டின் போட்டிருக்கேன், யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. விதமா ஆன்சர் கிடைக்கும். இல்லைன்னா ஜூம் சாட்ல போடுங்க. இதுபடி பகவான் வாட்ச. நீங்க இந்த 700 ஸ்லோகத்தையும் எடுத்து பாருங்களேன். பகவான் அவர் பேசுறது, கிருஷ்ணர் பேசுறது கிருஷ்ண வாட்ச அப்படின்னு வராது, பகவான் வாட்சன்னு வரும். ஏன் பகவான் வாட்சன்னு வருது? பகவான் 6 விதமான ஐஸ்வர்யங்களையும் நிரம்ப பெற்றவர் பகவான் என்று நம்ம படிச்சிருக்கோம், இப்பதான் படிச்சோம் இல்லையா?
அந்த பாயிண்ட்னால தான் அவரை பகவான்னு சொல்றோம். ஓகே. இது 2வது சாப்டர்ல குழம்பி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரண் அடைஞ்சிட்டான். 1வது ஸ்லோகத்திலேருந்து 10வது ஸ்லோகத்துக்குள்ள அவரை சரணடைஞ்சது வருது. 11லேருந்து 30க்குள்ள நீ இந்த உடல் அல்ல, ஆத்மா. நம்மலாம் வந்து ஆத்மானாக்க என்னமோ ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் என்னங்கிறது ரொம்ப டீட்டெயில்டா போறோம். இப்போ ஒண்ணொன்னா படிச்சுட்டேன்னாக்க புரிஞ்சு போயிடும் அது. நம்ம இந்த உடலை வந்து இப்போ இப்போ இப்படி உட்காந்துருக்கோம், பேசிட்டே இருக்கோம். இந்த கையிலேருந்து ரத்தம் வருது, அழுகு இதுங்கிறது, ஃப்ராக்சர் ஆகுது, கையை இதெல்லாம் எல்லாம் டெம்பரரி. ஆனா நம்ம இதயத்துல இருக்கிற ஆத்மா, நம்மளோட ஆத்மா இருக்கு இல்லையா? அதோட கூடவே ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. யார் அது? பரமாத்மா, சூப்பர் சோல். சோலோட சூப்பர் சோல்னு உட்கார்ந்துருக்கார். அவர் தான் நம்மள பாதுகாத்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு வணங்குறதுல நம்ம பண்ற காரியங்கள் தப்பு, ரைட்டு எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்படிங்கிறத நமக்கு அது புரிஞ்சிருச்சுனாலே நமக்கு பாதி பகவத்கீதை புரிஞ்சாச்சு. ஓகே. ஆத்மா அண்ட் பரமாத்மா நமக்கு இருக்கு. இந்த உடல் அல்ல. இந்த உடல் வந்து நம்ம சின்ன குழந்தையிலேருந்து ஒரு மாதிரியா இருந்தது உடல். ஸ்டிஃபா ஸ்கின் எல்லாம். அப்படி குழந்தையோட முகமே பால் வடிகிற முகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும். அப்படியே வந்துட்டு ஏஜ் ஆக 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 பாட்டி தாத்தாவானதுக்கு அப்புறம் உடம்பெல்லாம் சுருங்கி எல்லா சிஸ்டமும் எல்லாம் ஃபெயிலியர் ஆகி ஒரு ஸ்டேஜில் உடல்லேருந்து இந்த உடலை இங்கே விட்டுட்டு ஆத்மாவானது வேற ஒரு உடலுக்கு போயிடும். அந்த உடல் வந்து இங்கே விட்டுட்டு போறச்சு. அதனால அந்த உடலுக்கு ஒண்ணுமே இது கிடையாது. வேல்யூவே கிடையாது. அந்த உடல் விட்டாச்சு. ஆத்மா உடம்புலேருந்து போயாச்சுன்னா அதனோட உணர்வுகள்லாம் போயிடும். அதனால தான் அது செத்து போச்சு. பாடின்னு சொல்றோம். ஏன் அது வந்து அது மனுஷன் உயிரோட இருக்கிற வரைக்கும், ஐயோ! அவ இவ்வாறு பேரை சொல்லி எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த உடம்புலேருந்து அந்த ஆத்மா வெளியில போயிடுச்சு. ஹி இஸ் டெட் அப்படின்னாக்க, ஐயோ! அந்த பாடி பாடி எப்போ வருது வீட்டுக்கு அப்படின்னு தான் கூப்பிடுறோம். அவன் அவன் எப்போ வரான் ஆத்துக்கு, வீட்டுக்கு வரான் அப்படின்னு யாருமே கேட்கறது இல்ல. அது மாதிரி அதுதான் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது 11லேருந்து 30க்குள்ள. நீ போர் புரிய வேண்டும். நீ போர் புரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. புத்தி யோகம் என்ற பக்தி யோகம். உன் புத்தி எல்லாத்துலேயுமே உன் புத்தியை யூஸ் பண்ணிக்கோ. புத்தி யோகம் என்ற பக்தி யோகம். யார் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும்? 54லேருந்து 72வது ஸ்லோகத்துக்குள்ள முடிகிறது. அர்ஜுனன் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். அவர் வந்து அர்ஜுனன் போராட விரும்பவில்லை. என்ன காரணம்? இரக்கம். அதுக்கு கிருஷ்ணர் அவர் அது எந்த ஸ்லோகத்தை சொல்ல 2.11லேருந்து 30 வரைக்கும் சொல்லித்தரார். அது என்ன? நாம் உடல் இல்லைங்கிறது ஞாபகம் வச்சுக்கோப்பா அப்படிங்கிறார். இன்பமின்மை இன்பமின்மை கர்மகாண்டம், சொர்க்கம் அல்லது ராஜ்யம். ஏன் இன்பம் இல்லைங்கிற? நீ செத்து போனேனாக்க என்கிட்ட வந்துடுவேன் கிருஷ்ணலோகத்துக்கு. நீ சாகாத ஜெயிச்சுட்டேன்னாக்க நீ வந்து நீ தான் ராஜ்யத்தை அனுப்புற. இதுல எதுக்காக நீ வருத்தப்படணும்? இன்பம் இல்லைன்னு ஏன் சொல்ற? சந்தோஷம் தானே, 2மே சந்தோஷம் தானே கொடுக்க போறது அப்படின்னு சொல்ற. பாவச்செயல். அதாவது இது புத்தி யோகம் யூஸ் பண்ணி 33லேருந்து 2.33, 38 to 53 அது புத்தி யோகத்தை பத்தி சொல்றது. அதுல பக்தி செயல்பாடு பாவம் இல்லை, பாவ செயல் இல்லை. இது ஒரு பக்தியான காரியங்கள். ஏன்னா நீ வந்து ஒரு சத்திரியனோட குலதர்ம தொழில் உனக்கு வந்து நீ ஃபைட் பண்ண வேண்டியது வாரியர். யூ ஆர் அ வாரியர். உன்னோட இதை நீ தவற விட்டாதான் அது பாவ செயல் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஏன் அர்ஜுனன் போராடுறது? அதுல இருமணம். அவனுக்கு 2 மனம். திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறார் அப்படின்னு அதையும் சொல்லிக்கிறார். சிதா தீர் மூடி. அது வந்து தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். சிதா தீர் மூடி அப்படின்னா யாரு? தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். குடும்ப பாரம்பரியம் சிந்து போது அப்படின்னுங்க. வர்ணாசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். ஓகே. எஸ். இப்போ ஸ்லோகம் வந்து இப்போ நம்ம டைரக்டா 2.7க்கே போயிடலாம். ஸ்லோகம் ஒவ்வொரு ஸ்லோகமும் இப்போ படிக்க முடியாது, நமக்கு டைம் இருக்காது 72 ஸ்லோகத்தை படிக்கிறதுக்கு. அதனால அட்வான்ஸ் கிளாஸ்ல டீட்டெயில் ஸ்டடி போகும். இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு மேலோட்டமா அதுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். எஸ் கமலாஜி 2.7 படிங்க. எஸ் மாதாஜி. कार्पण्यदोषोपहत स्वभावः पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यच्छ्रेयस्यानिश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உங்களிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. நான் உங்கள்கிட்ட சரணடைஞ்சுட்டேன், என் குழப்பத்துக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்கோ அப்படின்னு அவர் காலில் மட்டி போட்டு உட்காந்து கேட்கலாம் பாருங்க. ஒரு பிக்சர்ல அப்படிதானே இருக்கேன்.
அதனால அவன் வந்து கேட்குறான். அது அதாவது நமது விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் நமக்கு தெரிஞ்சா வந்து சில குழப்பங்கள்லாம் நமக்கு தெரியாதையே வரும். இன்னைக்கு பொழுது இப்போ பொழுது விடிஞ்சிருக்கு, இது இருக்கு, நல்லா போகும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு குழப்பம் வரும். ஆனால் அவற்றிலிருந்து விடுபடப்பட நம்ம அது மாதிரி அதுலேருந்து குழப்பம் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்காக கவலைப்படக்கூடாது. உடனே என்ன பண்ணணும்? உடனே நம்ம மகா மந்திரத்தை சொல்லணும். ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களும் நமக்கு அறிவுறுத்துகின்றன. உடனே வந்து இப்போ இன்னைக்கு டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல நமக்கு ஒரு குழப்பம் வந்துட்டு அப்படின்னாக்கா அது போய் உடனே குருவை போய் தேடிட்டு ஓட முடியுமா? அன்னன்னைக்கு இருக்கிறத சின்ன சின்ன பெட்டி இந்த மெட்டர்ஸ் உடனே நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே இந்த மகா மந்திரத்தை தயவு செய்து சொல்லுங்க. நமக்கு எந்த மனசுக்குள்ள எந்த கஷ்டம் இருந்தாலும் இம்மீடியட்டா அதுக்கு ரிலீஃப் இருக்கும். இதெல்லாம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் சொல்றேன். அவங்களுக்கு ஒருத்தர் கஷ்டம் இல்லாத யாருக்குமே இருக்க முடியாது. எப்போதுமே சந்தோஷமாவே இருக்க முடியுமா? ஏதாவது கஷ்டம் வரத்தான் வரும். அந்த கஷ்டத்தை வந்தா அந்த உனக்கு தாங்குற சக்தி இருக்கா? உன்னால அதுலேருந்து மீண்டு வரதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கஷ்டங்கள்லாம் வருதுங்கிறத அதை ஞாபகம் வச்சுக்கோ. நமக்கு புத்தி இருக்கு இல்லையா? அந்த புத்தியை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் அதை பண்றது தான் நம்மளோட புத்திசாலித்தனம். குழப்பத்திலேருந்து குழப்பமா இருந்து இன்னும் குழப்பமா வந்து ரசமா இருக்கிறத பிடிச்சி சாம்பாரா இருக்கிறத கூட்டாக்கி ஒரே இது பண்ணி இருந்தாக்க நம்ம அப்புறம் மடிஞ்சு போக வேண்டியதுதான். அதனால நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல பகவானுக்கு சரண்டர் ஆகி, பகவானே என்ன இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, இதுக்கு நீங்க சொல்யூஷன் உங்களுக்கு தெரியும் என்னது நல்லது பண்ணணும்னு அதை பண்ணுங்க அப்படின்னு பகவான்கிட்ட கேட்டுக்கணும். ஓகேயா? இதெல்லாம் இல்லை பெரிய நமக்கு குழப்பம் இருக்குது அப்படின்னா நமக்கு உடனே ஆன்மீக குருவை நம்ம அடையணும். டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு நான் சொல்ற மந்திரத்துக்கலாம் நமக்காக ஒரு ஆன்மீக குருவை எப்போதுமே பர்மனெண்ட்டாக நம்ம வச்சுக்கணும். என்ன இந்த இந்த குழப்பங்கள் காட்டு தீயை போன்றது. அதை யாராலும் பற்ற வைக்கப்படாமல் கொழுந்து விட்டு எரிகின்றது. காற்றுல தீ வந்து யாராவது மேட்ச் பாக்ஸை கொளுத்தி போட்டு அதுக்கு தீ வான்னு சொல்றாளா? வரல. அதுவே தான் வருது. அதனால ஒவ்வொருத்தருக்கும் லைஃப்ல வர குழப்பங்கள்லாம் அது வந்து யாரும் சொல்லி இவனுக்கு குழப்பத்தை கொண்டு போய் கொடு அப்படின்னா பகவான் சொல்றாரு இல்லை. அதெல்லாம் காட்டு தீ மாதிரி அப்படியே அது மாதிரி கொழுந்து விட்டு வரும். குழப்பங்களை தீர்ப்பதற்கு சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். அர்ஜுனனால் போர் புரிய வேண்டும் என்ற கடமையை செயலாற்ற முடியாத போது அவனது ஆன்மீக குருவான கிருஷ்ணரிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு வேண்டுகிறான். கிருஷ்ணரிடம் சிறந்த சீரனாக அர்ப்பணிக்கிறான். அர்ஜுனன் பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே. முதல் மாணவன் அர்ஜுனன். கிருஷ்ணர் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதமில்லை. ஓகே, கிருஷ்ணர் வந்து அவன் தான் ஒரு ஸ்டூடெண்டா அங்க போய் கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சிட்டான். அதனால அவன் சரணடைஞ்சது அந்த மாதிரி ஆன்மீக குருவை நம்ம அடையணும். அந்த மாதிரி நமக்கு பெரிய மேட்டர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நமக்கு அந்த நம்மளோட ஆன்மீக குருவை அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அந்த காரியத்தை மேற்கொண்டு என்ன பண்ணலாம். ஏன்னா அவருக்கு தெரியும் இப்படி பண்ணிக்கோப்பா அப்படி பண்ணிக்கணும். அவரும் அந்த ஆன்மீக குருவும் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு தப்பு ரேட்டு எது தப்பா, இது பண்ணா தப்பு, இது பண்ணா ரைட், ரெண்டுத்தையும் தான் சொல்லி தருவார். நீ இதைத்தான் பண்ணணும்னு எந்த ஆன்மீக குருவும் சொல்லி தர மாட்டார். கிருஷ்ணர் எப்படி சொல்லி தர்றாரோ அதே பேட்டர்ன்ல தான் அவள் நம்ம சொல்லி தருவார். சரியா? இவன் சரண்டர் அடிச்சுட்டான். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அவன் சரண்டர் அடிச்சுட்டான். அதுக்கு அவரு பதில் சொல்லி தரப்படுற நல்லது எது நிச்சயமாக கூறும்படி கூறுகிறேன் அப்படிங்கிறான். இப்போ வந்து இந்த படம் பார்க்குறேன், அங்கே இருந்து ஒரு மரம் பார்க்குறேன். உடனே அந்த மரத்துல ஒரு கிளி உட்காந்துருக்கிறத பார்க்குறேன். அந்த கிளிக்கு ஒரு பிரான்ச்சில் உட்காந்துருக்கு அந்த கிளி. அந்த பிரான்ச்சில் இருந்து உட்காந்துருக்கு. அதுக்கு மூக்கு சேப்பு கலரில் தெரியுது, 2 கண்ணு தெரியுது, அதனுடைய ரெக்கைகள்லாம் அதெல்லாம் பச்சை கலரில் தெரியுது. ஓகே, இது முதல்ல இப்போ கிருஷ்ணர் என்பவர் யாருங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு பர்ஃபெக்ட் விஷன் வேணும். எப்படி வேணும்? முதல்ல இது வரும்போது நம்ம இங்கே ஒரு இடத்துல ஒரு வாக்கிங் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே போயிட்டு இருக்கச்சே முதல்ல இந்த மலை தெரியுது, இந்த தண்ணி தெரியுது, கிளவுட்ஸ் தெரியுது, எப்படி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கிட்டக்க நெருங்கி வரைச்சு அந்த மரம் தெரியுது. அப்புறம் அந்த மரத்தில் இருக்கிற கிளை தெரியுது, கிளையில இருக்க கிளி தெரியுது. இதெல்லாம் எப்படி தெரியுது? கிட்டக்க நீங்கள் வாக்கிங் பண்ணிட்டு வந்துருக்கேன். கிட்டக்க அந்த இது கிட்டக்க வரேன். அந்த வரச்சே தான் இதெல்லாத்தையும் தெரியுது. இப்போ நம்மெல்லாம் எந்த லெவலில் இருக்கோம்? நர்சரி லெவல்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இப்போ தான் சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை. அதாவது நமக்கெல்லாம் வந்து மலை, இந்த தண்ணி, மேகங்கள் இதெல்லாம் தான் தெரியுது, ஓவராலாக தான் தெரியுது. இதை நம்ம வந்து கிருஷ்ணரை நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும், க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்கணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணணும்? 16 ரவுண்டு சேட் பண்ணணும் மினிமம்.
அதை பண்ணிட்டு 16 ரவுண்டு சின்சியராக பண்ணினாக்க சீக்கிரமாக நமக்கு அதுக்கு அவர்கிட்டக்க நம்மளோட இருக்காருங்கிறது நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடணும். பகவான் இருக்காருன்னா என்ன, உங்களுக்கு இதாப்புல வந்து நின்று உங்கள்கிட்ட பேசிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அந்த ஃபீலிங்கே தெரியும், பகவான் இருக்கார், நமக்கு நம்ம நினைச்சதை பண்ண முடியாது அப்படிங்கிறத அந்த நம்மளோட ஃபீலிங்ஸ்ல கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அதனால அந்த அவரை வரணும்னா இப்போ இன்னும் கிட்டக்க போனா அந்த மரம் தெரியுது, கீழே தெரியுது. அந்த மாதிரி நமக்கு இன்னும் கிட்டக்க அந்த 16 ரவுண்டு சாண்டிங்க பண்ணிட்டு காத்தால, அதுவும் எப்போ பிரம்ம முகூர்த்தத்துல 5:30 to 6:30 பண்ணிட்டு குளிச்சுட்டு, அது ஆனா வந்து மந்திரம் சொல்றதுக்கு குளிச்சுட்டு தான் சொல்லணும்னு ஒன்றும் கணக்கு கிடையவே கிடையாது. எப்படி வேணாலும் 24 ஹவர்ஸ்ல நீங்க ராத்திரி பெட்ல படுத்துட்டு கூட சொல்லலாம். படுத்துன்னு சொல்லாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் பெட்ல உட்காந்துட்டு கூட சொல்லலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். காத்தால எழுந்து ஜஸ்ட் மவுத் வாஷ் பண்ணிட்டு உட்காந்துன்னு அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஓகே, அதனால வந்து அதை பண்ணினாக்கா கிட்டக்க வந்து தெரிஞ்சு, அதாவது கிருஷ்ணரை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஒன்னொன்னா ஃபாலோ பண்ணிட்டு, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த 18 days கிளாஸ் அட்டன் பண்ணி level 2 level 3 எல்லாம் அட்டன் பண்ணுங்க. அப்புறம் பக்தி சாஸ்திரி லெவல் வரைக்கும் போகலாம். அதெல்லாம் போனாக்க உங்களுக்கு இன்னும் நிறைய டெப்த் கிடைக்கும் கிருஷ்ணரை பற்றி. கிருஷ்ணா கான்சியஸில் உங்களுக்கு நீங்கள் நல்லா ஃபுல்லி இன்வால்வ் ஆயிடுவீங்க. அப்போ இதுங்கும் போது அப்போ எதுவும் சொல்ல வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்லாம் 8:30க்கு நடக்குது. டெம்பிள் ப்ரோக்ராம் மங்கள ஆரத்தி காத்தால 4:30க்கு எதுன்னு வந்து பாருங்க. இதெல்லாம் டெம்பிள் லிங்க்ல பார்க்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம். அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்க, தயவு செய்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்மள ஆன்மீகத்தில் டெவலப் பண்ணிக்கணும். இதுக்கெல்லாம் ஹார்ட்லி டேக்ஸ் 1/2 hour எடுத்துக்கும் காத்தால் வேலையில். அப்புறமா இந்த மாதிரி 1 மணி நேரம் உட்காந்து இந்த 1 மணி நேரம் இப்போ படிக்க முடியலன்னா நீ யூடியூப்ல பாருங்க. முடிஞ்சவா கிளாஸை டைரெக்டாக அட்டன் பண்ணுறது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டாக்க. ஏன்னா அது யூடியூப்ல உட்காந்துருக்கச்சு உங்களுக்கு இன்ட்ராக்ட் பண்ணிக்க முடியாது, ஏதாவது டவுட் இருந்தால் கேட்க முடியாது இல்லையா. அது எல்லாம் இருக்கிறதுனால இப்படி டைரெக்டாகவே அட்டன் பண்ணுங்க. ஸோ 7 மணிக்குள்ள உங்களுக்கு கிளாஸை முடிச்சு கொடுத்துருவேன். ஓகே, அதனால இந்த கதைக்கு வந்து இந்த பிக்சர் போட்டு கொடுத்தது காரணம் என்னன்னா, அதாவது தூரத்துலேருந்து பார்த்தா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கிருஷ்ணரை. அவர்கிட்ட இன்னும் கிட்டக்க நெருங்கி வந்தால் தான் அவரை பற்றி நமக்கு ஃபுல் இதுவும் டீட்டெயில்ஸ் கிடைக்க முடியும். அது கிடைச்சி விட்டுனாக்க நமக்கு வந்து நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு போகும் நமக்கு. அதுக்காக தான் அந்த பிக்சர். இது வந்து இந்த படம் வந்து பிக்சர் போட்டிருக்கிறது கிருஷ்ணரை சுற்றி. நமக்கு வந்து இப்போ டே டைம் வந்துடுச்சு அப்படின்னா சூரிய வெளிச்சம் கிடைக்கிறது. நைட் ஆயிடுச்சுனாக்கா சந்திரன் கிடைக்குது. அந்த சந்திரனோட ஒளியால தான் பழங்களுக்கெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கறது. எல்லாத்துக்கும் சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் நமக்கு அது பிளான்ஸ் எல்லாம் அதுக்கு வேணுங்கிற ஃபோட்டோசிந்தசிஸால் அதுக்கு வேணுங்கிற ஃபுட்டெல்லாம் தயார் பண்ண முடியுது. நமக்கே வேணும் வெளிச்சம், விட்டமின் டி வேணும், எல்லாத்துக்கும் வேணும். இப்படியே இது முடிஞ்சிட்டுனா அப்படியே நைட். ஆனால் நீங்கள் வந்து கிருஷ்ணலோகத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்க கிருஷ்ணரை சுற்றி ஒரு பிரம்ம ஜோதின்னு சொல்கிறாரு தான். ஃபுல்லும் பிரைட்டாகவே இருக்கும். அவர் இருக்கிறதுனால அங்கே வந்து சூரியனும் இல்லை, சந்திரனும் கிடையாது. நம்ம வச்சு லைட் எல்லாம் போட்டுன்னு இருக்கும், அதெல்லாமும் கிடையாது. ஏன்னா அது சுய ஒளியாலேயே அங்கே பிரகாசமாகவே இருக்கும். 24 ஹவர்ஸும் பிரகாசமாகவே இருக்கும் கோலோக பிருந்தாவனில். ஓகே, அதுக்காக தான் இந்த படம் போட்டு காமிச்சிருக்கு. எஸ்மா கமலா மாதாஜி 2.13 படிங்க. Yes, Mataji. Yeah. देहिनो अस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तर प्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 2.7 ஒன்று இம்பார்ட்டன்ட், 2.13 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். தேகத்தை உடையவனின் உடல், இந்த உடம்பு இருக்கு இல்லையா, அந்த உடம்பு வந்து சின்னது, சிறு வயசு, இளமை, முதுமை என்று கடந்து செல்வது போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. இந்த உடல்ல சின்ன குழந்தையா இருப்போம், அப்புறம் பெருசாகும், வாலிபன் வரோம், வயசு அப்பா வரோம், தாத்தா வரோம், பாட்டியாரோம், அந்த மாதிரியாகி போயிட்டு அப்புறம் படிச்சு போறோம், செத்து போயிடுறோம். ஆனா வந்து ஆத்மா வந்து அதுக்கு எப்படி இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டேஜஸ் மாறி மாறி வர்றதுனால உடலுக்கு ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. இந்த உடலை விட்டுட்டுனாக்க அடுத்த உடலுக்கு போயிடும். அது மாதிரி மாறி போயிடும். இந்த நிதான புத்தியுடையவர்கள் இந்த மாற்றத்தால், இந்த மாதிரி மாற்றத்தால திகைப்பதில்லை. நிதான புத்தி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுவா இதை பத்தி பார்த்துட்டு இதுங்க மாட்டான். யாராவது செத்து போயிட்டாங்க அப்ப நினைச்சுக்கணும், சரி அவ ஆத்மா வந்து இந்த உடல்ல இருந்து அவளுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறத விட அவ போயிட்டா அப்படின்னு தான் நினைச்சுக்கணும். ஆனா அந்த ஆத்மாவுக்கு சாவு இல்லை. அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம், அந்த இத்தனை நாளா இருந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அந்த ஆத்மா எடுத்துட்டு தான் போகும் இல்லையா.
அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தால் தான் நமக்கு ஆன்மீகத்தில் நம்ம முன்னேற முடியும். உயிரோடு இருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கணமும் உடலை மாற்றிக்கொண்டே இருந்தாலும் ஆத்மா மாறுவதில்லை. அதுதான் புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துல. என்ன உணரலாம்? ஜீவாத்மா, பரமாத்மா மற்றும் இயற்கை பற்றிய பூரண ஞானம் உடையவன் தீரன் என்று அழைக்கப்படுகிறான். உடலின் மாற்றத்தினால் அவன் ஏமாற்றம் அடைவதில்லை. மாயையால் ஆட்கொள்ளப்படுவதை அனுமதிக்க கூடாது. அது செயல்பாடு. உடலை காட்டிலும் ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வில் இது சுலபம். கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்தாச்சுன்னா உடலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட கிருஷ்ணா கான்சியஸ்க்கு, அதாவது ஆத்மாவுக்கு நம்ம ஆத்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாக்க நமக்கு நல்லது. நமக்கு பசிச்சுன்னா நம்ம வயிற்று பசிச்சுன்னா சாதம் சாப்பிட்றோம். சாதமும் சப்பாத்தி என்ன வேணுமோ அதை போய் சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் அந்த ஆன்மாவுக்கு பசிங்கிறது என்ன? நம்ம அதுக்கு ஒன்றுமே கொடுக்கறது இல்லையே. என்ன கொடுக்கலாம் ஆன்மாவுக்கு பசிக்கு? ஆன்மாவோட பசிக்கு அன்னைக்கு சாண்டிங் பண்ணுறது தான் நமக்கு பெஸ்ட் வே. ஓகே, ஆத்மாவானது நாம் பிறந்தது முதல் நம்முடைய உடலில் இளமை முதுமை வரை நம் உடலுடன் இருக்கிறது. நாம் இறந்தவுடன் இந்த ஆத்மாவானது இன்னொரு உடலுக்கு சென்று விடுகிறது. நன்கு நன்கு அறிந்த இந்த ஆத்மாவை இந்த ஆத்மாவானது இந்த மாற்றத்தை கண்டு கலங்குவது இல்லை. ஆத்மா வேறு உடலுக்குள் சென்று விடுகிறது. ஒவ்வொரு உயிர் வாழியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கடமும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களில் சிறுவனை போலவும் சில நேரங்களில் முதியோரை போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எந்த மாற்றத்தையும் அடையாமல் அப்படியே இருக்கிறது. அந்த தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறு உடலுக்கு புகுகிறது. அர்ஜுனனுக்கு தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றவரின் மரணத்திற்காக வருந்த தேவையில்லை. அவருடைய கொஸ்டினுக்கு அவனுக்கு பதில் சொல்றார். நாம இதெல்லாம் அவனுக்கு பிரியமானவாள்லாம் வயசானவாள்லாம் இருக்காது, எல்லாரும் செத்து போயிடுவாள் நம்ம ஃபீல் பண்றான் இல்லையா? அதெல்லாம் வருந்தவே தேவையில்லை. ஏன்னா அந்த ஆத்மா உடல் தான் அழிஞ்சு போறது. ஆத்மா வேறொரு உடலுக்கு போயிடும். மாறாக வேறு உடலுக்கு புதிய சக்தியுடன் மாறுவதை எண்ணி மகிழ வேண்டும். இறப்பின் பிறகு சூட்சும உடல் ஆத்மா சூட்சும உடல் ஆத்மா அடுத்து ஸ்தூல உடலுக்கு செல்கிறது. ஸ்தூல சரீரம், நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ற ஆகாயம், அதெல்லாம் டீட்டெயில் தான் வரும். ஒவ்வொன்றா படிக்கலாம் அப்புறமா. ஸோ இப்போதைக்கு சிம்பிளாக தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்த உடல் சின்ன வயசுல இருந்த உடல் பெரியவாக மாறி மாறி அது மாறும். ஆனால் ஆத்மா சின்ன வயசுல இருந்த ஆத்மா தான் பெரிய வயசு வரைக்கும் இருக்கும். வயசான காலத்தில் செத்து போனவுடனே உடல் தான் இந்த உலகத்தில் இருக்கு. இந்த உலகத்தில் விட்டுட்டு போயிடுவோம். அந்த ஆத்மாவானது அதுக்கு அழிவே கிடையாது. 1/10% டிப் ஆஃப் த ஹேர் தான் அதுக்கு சைஸு. அதை அப்படியே வேற ஒரு உடலுக்கு மாறி போயிடும். ஓகே, அதை தெரிஞ்சுக்கணும் நமக்கு. ஸோ இது ஆத்மாவுடைய குணாதிசயம். ஆத்மா நிரந்தரமானது, மாறுதலுக்கு உட்படாதது, அழிக்க முடியாதது, என்றும் அழியாதது, இதற்கு முன் உருவாகவும் இல்லை, இப்போது உருவாக்கப்படவும் இல்லை, இனிமேலும் உருவாக்கப்படுவதும் போவதும் இல்லை. பிறப்பற்றது நிரந்தரமானது, நெடுங்காலமாக இருப்பது, மாற்றத்துக்கு ஆளாகாதது, துண்டிக்க முடியாதது, நெருப்பினால் அழிக்க முடியாது, தண்ணீரால் நினைக்க முடியாது, காற்றால் அழித்து செல்ல இயலாது. ஆத்மா அதை ஒண்ணுமே படைக்க முடியாது. யாராலையும் அதை அழிக்கவே முடியாது. உடைக்க சிதைக்க முடியாதது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ இயலாது, எப்போதும் இருப்பது, எல்லா இடத்திலும் இருப்பது, அளக்க முடியாதது, மற்றவைகளை அழிப்பவரும் இல்லை, தன்னை அழிப்பவரும் இல்லை, பிறப்பு இறப்பு இல்லை, மாற்ற முடியாது, நகர்த்த முடியாது, எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பது, கண்களால் பார்க்க முடியாது, இன்னது என்று நினைத்து பார்க்க முடியாது, அதிசயமானது, பார்த்தோ கேட்டோ வர்ணித்தோ கூற முடியாது. இது இப்படி இருக்குமா ஆத்மா, அப்படி இப்படி இருக்குமா அப்படின்னு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இத்தனை குணாதிசயங்கள் எத்தனை எழுதியிருக்கேன், 30 எழுதியிருக்கேன். இதெல்லாம் ஆத்மாவுடைய குணாதிசயங்கள். இதை தெரிஞ்சுக்குங்க. பௌதீக கண்ணோட்டம். இருமைகளால், அதாவது இரட்டைகளால் பாதிக்கு உள்ளாக்குறது, அதாவது குளிர், உஷ்ணம், குளிர்காலம், கோடை காலம், இதெல்லாம் பௌதிகத்துல பார்த்தீங்கன்னாக்க எல்லாத்துக்கும் நம்ம ஒரு சில சமயம் குளிர்ல இருப்போம், சில சமயம் வெயில்ல இருக்கோம், சில சமயம் கஷ்டப்படுறோம், சில சமயம் சந்தோஷத்துல இருக்கோம். இந்த உடலே நான் என்ற எண்ணம், இந்த உடல் அழியும் போது நானும் அழிந்து விடுவேன் என்ற எண்ணம் இருக்கு. கவலை மற்றும் குழப்பங்கள்லாம் வேற இருக்கு. சரியா? இதுதான் இந்த 2.12 25 ஸ்லோகத்துல வரைக்கும் பௌதீக கண்ணோட்டம். ஆன்மீக கண்ணோட்டத்துல என்ன சொல்றோம்? எல்லா சந்தர்ப்பங்களையும் சமாளிக்கும் எதிர்கொள்ளும் பக்குவம். ஆன்மீக கண்ணோட்டத்துல நம்ம கரெக்டா இருந்தோம்னா எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கிறதுக்கு நமக்கு பக்குவம் அறிஞ்சிருவோம். ஆத்மா நிரந்தரமானது, பிறப்போ இருப்பும்
இல்லை, பிறப்போ இறப்போ இல்லை, வெட்டவோ எரிக்கவோ அழிக்க முடியாது. உடல் மாறும், அழியும், ஆனால் ஆத்மா ஒரே மாதிரியாக எப்போதும் இருக்கும். ஆத்மாவின் ஞானம் இந்த உடல் முழுவதும் பரவி இருக்கும். ஓகே, இதனால இது பௌதிக கண்ணோட்டத்துல ஆத்மாவை பத்தி, ஆன்மீக கண்ணோட்டத்துல என்ன, இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த சாப்டருடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதுதான். எஸ்மா 2.23 படிங்க கமலா. எஸ் மாதாஜி. 2. ஆமா 23 தான் கரெக்ட். நைனம் சிந்தந்தி சாஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைன க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாததும், நெருப்பால் எரிக்க முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததுமாகும். ஆத்மாவை வந்து யாராலையும் வெட்டவே முடியாது. நெருப்புல கொண்டு போய் அதை போட்டா எரிச்சு போடலான்னு முடியாது. நீர்ல போட்டா அது நனைஞ்சு போயிடுமே அப்படி, அதுவும் பண்ண முடியாது. அது சரி, அது நனைஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு காத்துல போய் போட்டா அது ட்ரை ஆயிடுமா அப்படி, நனைஞ்சா தானே ட்ரை ஆகிறதுக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஸ்லோகமும் வந்து இந்த செகண்ட் சாப்டர்ல நிறைய ஸ்லோகங்கள் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது நைனம் சிந்தந்தி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும். அதாவது இந்த இதுல இருந்து ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து பறவையை ஆத்மா அல்லாத கூண்டை மட்டும் பார்த்துக்கணும். மொத்தம் வந்து ஒரு பேர்டு வந்து வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு ஒரு பேர்டை வாங்கி, அதுக்கு ஒரு கேஜையும் வாங்கி, ஒரு கூண்டையும் வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அந்த டெய்லி அந்த கேஜை புது கேஜுக்கு 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டான். அதை வாங்கிட்டு வந்துட்டோம்ன்ட்டு அந்த கேஜை பிடிச்சி ஒரு வேக்யூம் போடுறான், க்ளீன் பண்ணுறான், ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கிறான், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அப்படியே புதுசாக வச்சுருக்கான். ஒரு தூசி இல்லாத அவ்வளோதான் இருக்கும். அது உள்ளுக்குள்ளே அங்கே உட்காந்துருக்கு. யார் உட்காந்துருக்கு? அந்த பறவை உட்காந்துருக்கு. அந்த பறவையோட உடல் இருக்கு, அதுக்கு உள்ளுக்குள்ள அதனோட இதயத்துல ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்காரு கூடவே. பரமாத்மாவே இருக்கு எல்லா உடலையும். இப்ப என்னோட ஆத்மா என்கிட்ட இருக்கும், உங்களோட ஆத்மா உங்கள்கிட்ட இருக்கும். ஆனா எங்கிட்டையும் பரமாத்மா இருக்காரு, உங்கள்கிட்டயும் பரமாத்மா. ஆத்மா அந்த பரமாத்மா 2 பேரும் நம்மளுடைய இதயத்துல இருக்கார். இந்த இடத்துல வந்து அவன் வந்து வெளியில பண்ணியிருக்கான். இந்த கிளிக்கு ஒண்ணுமே, அதுக்கு ஒரு கிண்ணம் வச்சிருக்கான், அதுல சாப்பாடு போட்டா தானே அது சாப்பிடும். அதுக்கு சாப்பாடு போடுறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு விட்டுருக்கோம். அதுக்கு சாப்பாடு போடல, அதுக்கு வேணுங்கிறது கிடைக்கல. அதனால அது என்ன ஆகுது? செத்து போயிடுது. அதனால நம்ம வந்து நமக்கு இதுக்கு எதை பத்தி கேஜை மாத்திரம் பாட்டுக்கலாம், ஃபர்காட் டு ஃபீட் த பேர்ட். பேர்டுக்கு வேணுங்கிற சாப்பாடு கொடுக்கல. அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ தினப்படிக்கு நம்ம பௌதிக வாழ்க்கையில உடலுக்கு வேணுங்கிறதெல்லாம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் நிறைய விதமாக பண்ணி பகவானுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணிவிட்டு பிரசாதமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் சரி, ஆனால் அந்த இதயத்தில் உட்காந்துருக்கு ஆத்மாவுக்கு நம்ம என்ன சாப்பாடு போடுறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்தே போயிடுறோம். ஆத்மா நமக்குள்ளே இருக்கும், நம்ம உடல் இல்லை ஆத்மாங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம் சமயத்தில். அதனால அந்த ஆத்மாவுக்கு ஞாபகமாக நம்ம சாப்பாடு போடணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம காத்தால 5:30 to 6:30 உட்காந்து மங்கள ஆரத்தி பார்த்து கிருஷ்ணரை வந்து எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, அதை வந்து ஆன்லைன்லேயே பார்க்கறதுக்கு தான் இப்போ அவ்வளோ வசதி இருக்குது. அதில் உட்காந்து பார்த்துட்டே ஜபத்தை பண்ணினாக்க அவ்வளோ இது ஆத்மாவுக்கு விடுகிற சாப்பாடு கிடைச்சி போயிடும். ஓகே, ஆத்மாவுக்கு சாப்பாடு போடுறது அவ்வளோ விசேஷம். அதுக்கு நம்ம பசிக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆத்மாவுக்கும் பசிக்கு சாப்பாடு போடணும். அதுக்கு தான் இந்த பிக்சர். எஸ்மா 2.34 படிப்போம் தமிழ். எஸ் மாதாஜி. அது எனக்கு இதுல கொடுத்துருக்க மாட்டேன், மாஸ்டர்ஸ் படிச்சா. பரவாயில்ல பரவாயில்ல, தட்ஸ் நாட் மேட்டர். 34 தானே? ஆமா ஆமா. ஓகே ஃபைன், நோ ப்ராப்ளம். அகீர்த்திம் சாபி பூதானி. அது இல்ல, மாஸ்டர்ஸ் படிச்சா. அச்சா அச்சா, இதுவா 14? ஓகே 14. ஓகே ஓகே, சாரி 34. இல்ல இல்ல 14 தானே? ஓகே. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ நித்ய ஆஸ்தாசிஸ்ததி ஷக்ஸ்வ பாரத. இந்த ஸ்லோகமும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களில் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதைப் போல போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இதெல்லாத்தையும் இந்த மாதிரி கோடை வருது, குளிர்றது, வெயில் காலம் எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கிறதுக்கு நமக்கு பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ளணும். பேஷண்டா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அது இதுல என்ன இந்த ஸ்லோகத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம்? கடமையை முறையாக செயலாற்றுகில்
நிலையற்ற இன்பத் துன்பங்கள் தோன்றி வருவதை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம கடமையை ஒழுங்கா செஞ்சுட்டு அது ஆன்மீகத்துல நம்ம முன்னேறிட்டு அப்படி பண்ணினோம்னா இதெல்லாம் நமக்கு ஒரு பொருட்டாவே இருக்காது. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இந்த கஷ்டமா நஷ்டமா அதை பத்தி எதுவுமே கவலைப்பட மாட்டோம். அது சரி. உணர்தல் உடல் சார்ந்த தடைகளால் ஆன்மீக கடமைகளை ஒருபோதும் திறக்கக்கூடாது. ஓகே. இந்த மாதிரி உடல்ல வந்து நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, இன்னைக்கு ஜுரமா இருக்கு அப்படின்னா ஆன்மீகத்தை நம்ம அதுக்காக ஜுரமா இருக்கச்சே பண்ண முடியாது. அதனால ஆன்மீகத்தை விட்டு விடக்கூடாது. ஏதாவது ஒன்று ஒன்று ஒரு ஹரே கிருஷ்ணா ஹரே சின்னதாக ஒரு 4 வாட்டியான்னு சொல்லி நம்ம பார்த்து இருக்கணும். உடல் சார்ந்த தடைகளால் ஆன்மீக கடமைகளை ஒருபோதும் துறக்கக்கூடாது. எளிதில் கடந்துவிடும் பௌதிக ஏற்றத்தாழ்வுகளால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதாவது பாதிக்கப்படாமல்னா அன்னன்னைக்கு இப்போ லைஃப்ல இன்னைக்கு பார்த்து எல்லாம் ஒரே சந்தோஷம். ஒரே சந்தோஷம்னா நம்ம என்ன பண்றோம்? ஒரே ஆட்டமா ஆடிண்டு ஒரே வீட்டில் உட்காந்து பிரமாதமா சாப்பாடு பண்ணி அப்புறம் பண்ணி ஒரு சந்தோஷத்துல நம்ம ஃபுல் பீக்கில் இருப்போம். அதே சந்தோஷம் அடுத்த நாளைக்கு ஏதாவது ஒரு சேட் ஆயிடுச்சுனாக்கா என்ன பண்றோம்? உடனே துக்கத்துல மூழ்கி போயிடுறோம். நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நல்ல மெச்சூர்டா ஆனாக்க என்ன ஆகும்? அந்த சந்தோஷத்தையும் சம பார்வையில பார்க்கணும். இதையும் சமத்துல எடுத்துக்கிட்டு ரெண்டுத்தையுமே ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணணும். சந்தோஷம் வந்து ஆடக்கூடாது. துக்கம் வந்தா அதுக்காக அதுக்கு துக்கத்தோட அப்படியே மடிஞ்சு போகக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நம்ம ஈக்குவலா இல்லை நியூட்ரலா நம்ம பார்த்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். புரியுறதா? அதுவும் வாழ்க்கையில முன்னேறதுன்னா என்ன? ஆன்மீகத்துல முன்னேற முடியும். எஸ்மா அவாச்சியா 2.36 தானே? ஆமா. கமலாஜி 2.36 31 இல்லையா மாதாஜி? 31 கூட இருந்தது இல்லையா? 36 போகுது. 36 ஓகே ஓகே. அவாச்யவாதம் பஹூன் வதிம்ஸ்யந்தீதா விஹிதாஹ நிந்தந்தஸ்தவ சாமர்த்யம் ததோ துக்கஹதரம் நுகே. அது வந்து இது பதில், 2வது பதில். அவனோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காரு கிருஷ்ண பகவான். முதல் பதில் ஒரு நிமிஷம் இருக்கு, அது என்ன பார்க்கலாம். இது பதில் 1 வந்து ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது, மெதிக்கப்பட முடியும், நினைக்கப்படாது. அது பதில் 1. நம்பர் 2 வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கோம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திரும்பி நிந்திப்பார்கள். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது எது? வேறு என்ன இருக்க முடியும்? அவன் சொல்றான் எல்லாருமே எல்லாரும் அடிச்சு போயிடுவான் தானே அவன் ஃபீல் பண்ணி மாட்டேன் அப்படிங்கிறான். சரி, நீ போர் பண்ணலை. நீ போர் பண்ணலைன்னா உன்னோட எதிர்த்தாப்புல இருக்காத அவள்லாம் யாரு கௌரவர்கள்லாம் என்ன சொல்லுவான் அவனை பார்த்துட்டு? ஐயோ இவனுக்கு ஒரு இதுப்பா, இவன் வெறும் பயந்தாங்குழி டர்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி இவனோட இவனுக்கு திறமை இருக்கு அதை பார்த்து கேலி பண்ணி இருந்துப்பான். அதை விட உனக்கு என்ன துன்பம் தரப்போறது? வேற என்ன இருக்க முடியும் அப்படிங்கிறாரு இந்த ஸ்லோகத்துல. எஸ்மா ஹட்டோ 2.37 சொல்லி படிக்கும். 37 ஓகே. ஹட்டோ हतो वा प्राप्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இந்த உலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. அவர் என்ன சொல்றார்? நீ வந்து ரெண்டுமே உனக்கு சந்தோஷம் தான் கொடுக்க போறது, உனக்கு வருத்தமே கொடுக்க போறது இல்லை. ஏன்னா நீ போர்ல நீ செத்து போயிட்ட, போர்ல உன்னால ஜெயிக்க முடியல அப்படின்னாக்கா நீ கவலைப்படாத. நீ எங்கிட்ட வரப்போற சொர்க்கலோகத்துக்கு, என்னோட கோலோகம் பிருந்தாவனுக்கு வந்துடப்போற. நான் பார்த்துக்கிறேன் முன்ன, நீ வா. உனக்கு அப்புறமா திரும்பி இந்த உலகத்துக்கு வர வேண்டிய வேலையே இல்லையே, வருது சந்தோஷமா இருக்கலாமே எப்போதுமே. சரி, வரல, நீ இங்கே ஜெயிச்சுட்ட. நீ செத்தாக்க அப்படி வந்து ஆச்சு. நீ ஜெயிச்சுட்ட என்ன இருது? இந்த உலகத்துல நீ அனுபவிச்சுட்டு அதுக்காக எழுந்து போர் புரி. ரெண்டுத்துலையும் ஏதாவது ஒன்று நடக்கும், அதுக்காக போர் புரியாமல் இருக்காது அப்படின்னு அவரு அட்வைஸ் பண்ணுறாரு. அதுதான் இந்த பிக்சர் போட்டுருக்கு. கிருஷ்ணர்கிட்ட வருத்தப்பட்டு உட்காந்துருக்கான். கிருஷ்ணர் வந்து சொல்லித்தரார், இந்த மாதிரி நீ போர் புரிப்பா, போர் புரிஞ்சேன்னா நீ ஜெயிச்சேன்னாக்க இந்த கிரீடம் போட்டுக்கலையே ராஜாவாக்கி இந்த உலகத்தை ஆளலாம். நீ ஒருவேளை செத்து போயிட்ட அப்படின்னாக்க எல்லாருமே நீங்க எங்கிட்டக்கு வந்துடுவேன், கோலோகம் அவனுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு அவனை என்கரேஜ் பண்ணி போர் பண்ணுன்னு சொல்லி கொடுக்குறாரு. முக்கியம். அடுத்தது நேஹா 2.40 படிங்க கமலாஜி. Yes, Mataji.
नेहाभिक्रमणाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्व अल्पम् अपि अस्य धर्मस्य त्रायते महतो भयात्. இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இந்த வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அதனால இது நீ பண்ணினா கொஞ்சம் போய் முயற்சி எடுத்தேன்னா நல்ல எல்லாத்துல இருந்துமே உன்னை காப்பாற்ற முடியும். இந்த போரால் ஒரு நஷ்டமும் இல்லை. சிறிதளவு முன்னேற்றம் கூட இந்த பாதையில் உன்னை பயத்திலிருந்து காப்பாற்றும். எந்த ஒரு சிறு உதவியும் மிகவும் உயர்ந்தது. அணில் ராமருக்கு கற்களை சுமந்து பாலம் அமைக்க உதவுவது போல ஆஞ்சநேயர் லங்கைக்கு சென்று சீதாதேவியிடம் ராமரின் கனியாழியை சேர்த்தது போல இந்த கலியுகத்தில் தர்மமானது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ்மா 2.41. Yes, Mataji. व्यवसायात्मिका बुद्धि एकः कुरु नन्दन बहुशाखा हि अनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார்கள். இவரின் லட்சியம் ஒன்றே. உருவம்சத்தின் செல்வனே உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. இந்த மாதிரி இதுல இருக்கிறவெல்லாம் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தனது நோக்கத்தில் திடமான உறுதியுடன் இருப்பான். ஓகே, ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுறச்சு அதே போல வேறு இருக்கிற இடத்துல பார்த்து ஊற்றினாதான் அது கரெக்டாக ஒரே ஒரு இடத்துல போய் வேறு கிட்டக்க ஊற்றினேன்னாக்க அது அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு இலையை காய்கறி எல்லா இடத்துக்கும் கிளைக்கு எல்லாத்துக்கும் போயிடும். கிளைக்கு போயிட்டு கிளையிலேருந்து பிரான்ச்சுக்கு போகும், அப்புறம் இலைக்கு போகும், அங்கேருந்து பூக்கு போகும், பூலேருந்து காய் வரும், காயிலேருந்து கனி வரும், எல்லாத்துக்கும் போகும். எல்லாத்துக்கும் நீர் விநியோகம் செய்யும். அதே போல கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் தனக்கும் தன்னோட பர்சனாக மிக உயர்ந்த சேவையை செய்கிறான். அவன் செயலால் கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியை ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் சீடனுக்கு வழிகாட்டுகிறார். ஓகேயா? அதனால செடிக்கு தண்ணி ஊற்றுறச்சு வேர்ல போட்டுறோம், அது எல்லா இடத்துக்கும் பரவி போறது. அது மாதிரி நம்ம திடமான இதுல வச்சிருந்தே கிருஷ்ணருடைய உணர்வுல ஞானத்தை அடிப்படையாக கொண்டு அதுல திடமான ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி அந்த இடத்துல நம்ம அறிவை வளர்த்துட்டாக்க அவன் நமக்கு மாத்திரம் சேவை, நீ தெரிஞ்சுக்கிட்டு மாத்திரம் இல்லை, அது எல்லாருக்கும் நீ சேவை செய்ய முடியும். இல்லையா? கிருஷ்ணன் திருப்தி அடைகிறான். அந்த மாதிரி சேவை செய்யறதுனால கிருஷ்ணன் திருப்தி படைஞ்சிச்சுனாக்க என்ன ஆகும்? கிருஷ்ணன் நம்மள்கிட்ட க்ளோஸாக நெருங்கி வருவார். ஓகே, இவர் சொல்லித்தரார். குருஜி அவனுடைய குரு சொல்லித்தரார். அதை அழகா அந்த அம்பை கரெக்டா எங்க பார்த்து அடிக்கணுமோ அதை வச்சு இதுங்களா அந்த மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணுங்கிறதுக்கு. எஸ்மா 2.47 படிக்கும். Yes, Mataji. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्मफलहेतुर्भूर्मा ते सङ्गस्वकर्मणि. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது. ஓகே, உனக்கு ஒரு கடமை கொடுத்துருக்க, இந்த கடமையை நீ செய். அதுக்கு பலன் என்ன கிடைக்க போகுதுங்கிற பத்தி நீ கவலைப்படாது. அது என்ன ரைட்டு கொடுக்கணும், உனக்கு என்ன பலன் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். அதுக்காக நீ உன் கடமையை செய்யாம இருக்காது. ஓகேயா? இப்போ ஒன்றுமே லேடிஸ் எல்லாம் சமைக்கிறோம், சமைச்ச உடனே தினைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாளா, ஒரு நாளைக்கு நல்லா இல்லைன்னு சொல்றேன். அதை பத்தி நீ கவலைப்படாது. உன்னோட கடமை என்ன? சமைக்கிறது. அதை பண்ணு. அது நல்லா இருக்கா இல்லையாங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது. ஸோ கடமையை மறந்தா தான் தப்பு. விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் உண்டு. ஓகேயா? அதாவது இங்கு 3 விஷயங்கள் சொல்லப்பட்டது. விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. மௌதிக இயற்கையின் குணத்திற்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள் எனப்படும். விதிக்கப்பட்ட கடமைகள்னா பௌதிக இயற்கையின் குணத்திற்கு தகுந்தாற் போல செய்யணும். ஓகே, அதிகாரியின் ஒப்புதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயல்கள் ஆகும். தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாமல் இருப்பதும் செயலற்ற தன்மை. செய்யாதிருப்பது செயலற்ற தன்மை. ஓகே, செயலற்ற தன்மை செயலற்று இருக்காமல் பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமைகளை செய்யுமாறு அர்ஜுனனை
பகவான் அறிவுறுத்துகிறார். என்னென்ன 3 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம பௌதிக இயற்கையின் குணத்துக்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள். விதிக்கப்பட்ட கடமைகள் அது முதல்து. 2வது அதிகாரியின் ஒப்புதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயல்கள். தீய செயல்கள் 2வது. தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாதிருப்பது செயலற்ற தன்மை. ஓகே, இந்த செயலற்ற தன்மை செயலற்று இருக்காமல் பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமையை செய்யுமாறு அர்ஜுனனை பகவான் வேண்டுகிறார், கேட்டுக்கொள்கிறார். ஸோ இது சிதா தீர்மொழி. அதுக்கு வந்து சிதா உணர்ச்சிகளை திருப்பி கொடுத்து அனைவரும் வகையான விருப்பங்களை விட்டு விடுகிறான். பேச்சு அவனோட பேச்சு எப்படி இருக்கணும்? சிதா தீரமொழியோட பேச்சு எப்படி இருக்கும்? இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றில் பாதிப்பு இருக்காது. ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குவது போல ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. இதெல்லாம் வந்து யாருக்கு இருக்கும்? சிதா தீரமொழி. அதாவது அவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன். ஓகே, சிதா தீரமொழிங்கிறது 2.54 தான் புக்கில் இருக்கிறத பார்க்கறது. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஏன்னா இது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாக்க அதுக்கு என்ன சொல்லணும் இல்லையா? ஒரு நிமிஷம். அதாவது ஒவ்வொரு மனிதனின் நிலைக்கேற்ப சில அறிகுறிகள் காணப்படுவதை போல கிருஷ்ண பக்தி உடையவனுக்கு பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு போன்ற பல குறிப்பிட்ட இயல்புகள் உண்டு. எவ்வாறு ஒரு செல்வந்தன் சில அறிகுறிகளால் செல்வமுடையவன் என்றும், நோயாளி சில அறிகுறிகளால் நோயுற்றவன் என்றும், சான்றோன் என்றும் சில அறிகுறிகளால் கற்றறிந்தவன் என்றும் அறியப்படுகிறானோ, அதுபோல கிருஷ்ணரின் தெய்வீக உணர்வில் இருப்பவரின் செயல்களில் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் உள்ளது. அவனது முக்கிய அறிகுறிகள் பகவத்கீதையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ண உணர்வுடன் எவ்வாறு பேசுகிறான் என்பது மிக முக்கியமானது. ஏனெனில் பேச்சு என்பது எந்த ஒரு மனிதனுக்கும் முக்கியமான குணமாகும். பேசாமல் இருக்கும் வரை முட்டாளை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. நன்றாக உடையணிந்த முட்டாள் தன் வாயை திறக்காதவரை அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அறிய முடியாது என்பது நிச்சயமே. ஆனால் அவன் பேசத் தொடங்கியவுடன் தான் யார் என்பதை காட்ட ஆரம்பித்து விடுகிறான். கிருஷ்ண பக்தரின் முதல் அறிகுறி என்னவென்றால் அவர் கிருஷ்ணரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே பேசுவான். கீழப்பட்டு இந்த மாதிரி அது அந்த மாதிரி பண்றவன் தான் சித்தா தீரமுனி. ஓகே, அதனால ஒருத்தன் வந்து வாயை திறந்து நம்ம பேசலைனாக்கா நம்ம முட்டாளா அறிவுடையவாளான்னு தெரியாது. நம்ம பேசுறத வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது சித்தா தீரமுனிலாம் எப்படி பேசுவார? வாயை திறந்து பேசுறதுலாம் எல்லாம் கிருஷ்ணரை பத்தி தான். கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறவெல்லாம் அந்த அவெல்லாம் சித்தா தீரமுனின்னு சொல்றோம். ஓகே, ஆமை என்ன பண்றது? தன்னுடைய எல்லாத்தையும் ஐம்புலங்களையும் அடக்கி வச்சுக்கிறது. தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதை போல எவனொருவன் தன் புலன்களை புலனுகர்ச்சி பொருள்களிலிருந்து விலகிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். எஸ்மா 2.55 படிக்கும் கமலாஜி. Mataji. Yes. Shri Bhagavanuvacha Prajahati Yada Kaman Sarvan Parthamanogataan Atman Yevatmana Tushtaha Siddha Prajnasta Dochate. புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பக்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிகளுக்காக எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். ஓகேயா? இந்த படத்துல இங்க வந்து ஒரு அப்பா வந்து குழந்தைக்கு எப்படி இந்த வேஷ்டி எப்படி கட்டிக்கிறதுலாம் சொல்லித்தரா இல்லையா? அவ வந்து அந்த ஆன்மீக அந்த குடும்பத்திலேயே அவள் தான் பகவான் ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருக்கிறவா. அப்பாவெல்லாம் படிச்செறிஞ்சு இந்த இதுல வேதங்கள்லாம் தெரிஞ்சவா. அதனால அந்த குழந்தைக்கும் சொல்லி கொடுத்து சின்ன வயசுல இருந்தே இது இருந்திருக்கா. இப்ப சீலா வந்து குழந்தைகளுக்கு சீலா பிரபுபாதாவை குருகுலம் நிறைய அமைச்சு வச்சிருக்கார். அதை சின்ன குழந்தைகள்லாம் கிருஷ்ண உணர்வு சொல்லி கொடுத்துருக்கார். குருகுலம் இருக்குங்கிறது அது சொல்லணும். இதுதான் படிச்சாச்சு இல்லையா?
எஸ் 62 படிங்க கமலாஜி. Yes, Mataji. यायतो विषयात् पुंसः सर्गस्तेषुपजायते सर्गा सञ्जायते कामः कामात् क्रोधोऽभिजायते. புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். என்ன, நம்ம எப்போதுமே இந்த புலநோக்கு பொருள்களை அது பற்றுதல் வச்சுட்டு இருக்கோம். அதனால அது பற்றுதல் வச்சுக்கிறதுனால அதுல இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் வருகின்றன. அது என்னங்கிறது இப்ப டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கிருஷ்ண உணர்வில் முழுமையான நிலை பெற்றிருப்பவர் பெரும் முனிவர்களது நற்குணங்கள் எல்லாவற்றையும் பெறுகிறார்கள். இதற்கு தெய்வீக நிலை பெறாதவனோ தனது சொந்த மன கற்பனைகளை சார்ந்திருப்பது உறுதி என்பது எவ்வித உறுதி என்பதால் எவ்வித நற்குணங்களும் அவரிடம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று ஸ்ரீமத் பாகவதம் உறுதிப்படுத்துகிறது. புல நிச்சயங்களை செயற்கையாக துறக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் பெரும் முயற்சிகள் எதுவுமின்றி புல நிச்சயங்களை தானாகவே அடங்கி விடுகின்றன. புல நிச்சயங்கள் ஓகே, அதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம கிருஷ்ண உணர்வுல வரணும். கிருஷ்ணா கான்சியஸ்ல இந்த இதுல கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் புலநோக்கு பொருள்களை சிந்திக்கிறச்சு இந்த மாதிரி ஆயிடுறான்னு சொல்லு. இந்த ஜட சிக்கலில் இருந்து விடுபட ஒரே ஒரு வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். பகவானின் இளம் பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் மாயாதேவியின் அவதாரத்தால் தூண்டப்பட்ட பொழுது பகவான் கிருஷ்ணனிடம் இருந்த கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையாக வெற்றி பெற்றார். இறைவனின் உண்மையான பக்தன் அவருடைய உறவில் ஆன்மீக ஆனந்தத்தில் உயர் ருசியை அனுபவிக்கிறான். ஹரிதாஸ் தாக்கூர் எக்ஸாம்பிள் அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அப்புறம் எனவே பௌதீக புல இன்பத்தை முற்றிலுமாக தொடர்ந்து விடுகிறான். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை கட்டுப்படுத்தினாலும் நிச்சயமாக தோல்வி அடைவான். ஓகேயா, இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கதை மாதிரி ஒரு குட்டியாக ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதனால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான் படித்தோம் இல்லையா, 2.62 இதுக்கு. அதை அது காரணத்தில் காமம் கோபம் வருகிறது. திருமண விழா வருது. ஒரு பொண்டாட்டிக்கு என்ன பண்ணா, அதை பொண்டாட்டிக்கு காத்தால இருந்துட்டு ஆகா இன்னைக்கு வெட்டிங் டே, இன்னைக்கு என்ன 500 ரூபா நமக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கனவு கண்டுட்டு அவள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கான். அவன் ஹஸ்பண்ட் ஆஃபீஸை பக்கம் போயிடுறான். ஆஃபீஸ்லேருந்து அவன் வரத்துக்கு இவன் ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கு ராத்திரிக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இவன் என்ன பண்ணுறான், உட்காந்து அதுக்குள்ளே இன்னைக்கு கூகுளில் உட்காந்து பார்க்குறான். ஐயோ இது ரொம்ப நல்லா இருக்கு, இந்த செயின் நல்லா இருக்கு, இந்த சாரீ நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்னு எல்லாத்தையும் எட்டி பார்த்துட்டு இருக்கான். அவன் சாயங்காலம் ஹஸ்பண்ட் வரான். வந்த உடனே அவன் அவன் கம்ப்ளீட்டாக அவன் மறந்து போய்டான். அந்த இன்னைக்கு வெட்டிங் டேங்கிறதையே அவன் மறந்து போயிட்டான். அவன் மறந்து போயிட்டு ஒன்றும் வாங்கிட்டு வராது. சிவனேன்னு வீட்டில் ஏதாவது சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு. அப்போ என்ன ஆகுது அவளுக்கு அந்த மனைவிக்கு மற்றவாள்லாம் மற்ற வீட்டில் எல்லாம் திருமண நாள்லாம் பிரமாதமாக பண்ணுறாளே, நம்ம கணவன் திருமண நாளை மறந்துடுறானே அப்படின்னு அவளுக்கு ஒரே மற்றவாளோட ஒப்பிட்டு பார்க்குறான். கூகுளில் பார்த்துட்டு ரொம்ப இது பண்ணி இப்படி எல்லாம் பண்ணுறா பாரு அழகா அப்படி இப்படின்னா எல்லாரையும் மற்ற நெய்பர்ஸ் எல்லாம் பார்த்து அத்தனைட்டு இருக்கான். அவன் மறந்து பண்ண அவளால் உடனே என்னது வீழ்ச்சியாருது, புத்தி இழக்கப்படுகிறது. அது நினைவானது என்னது குழப்பமடைகிறது. குழப்பம் அடைஞ்சாச்சுன்னா என்ன பண்ணுறது, மயக்கமாச்சுன்னா கோபம் வருது. இந்த மாதிரி மாறி மாறி போயிட்டு அவளோட இதெல்லாம் அவசியமா ஒரு வெட்டிங் டேயும் அவன் மறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கச்சு நம்ம என்ன பண்ணணும், மறந்து போயிடுச்சு இல்லை ஒய்ஃப் ஞாபகம் வச்சு அவ இருந்தா ஹஸ்பண்ட் அதை எதிர்பார்த்துருந்தா ஒரு 2 பேருக்குமே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டே போடும் இல்லையா. 2 கை தட்டினா தானே சத்தம் போடும். ஒரு கை அப்படியே இருந்ததுனாக்க இன்னொரு கை அப்படியே சத்தம் போடாத போயிடும். அதனால அந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோ. அதனால சண்டை போடாமல் இருக்கிறது தான் எல்லாத்தையுமே அனுசரித்து கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். நம்ம எத்தனை நாளைக்கு வாழப்போகிறோம், இது என்ன நமக்கு என்ன பர்மனெண்ட்டாக வீடு வாசல் எல்லாம் நமக்கு இந்த உலகத்தில் நீ உட்காந்துருக்க போற அப்படின்னு நமக்கு பர்மனெண்ட்டாக கொடுத்துருக்காரு பகவான். கொடுக்கலையே. இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருந்துட்டு பகவானுடைய நாமத்தை கற்றுட்டு நம்ம போகிற வழிக்கு நம்ம புண்ணியம் தேடிக்கோன்னு சொல்லுவோம் தமிழில். அதை மாதிரி நமக்கு தெரிஞ்சது நமக்கு தெரிஞ்சதோட நமக்கு மட்டும் தெரிஞ்சா போறாது, 4 பேருக்கு சொல்லி தரத்துக்கும் நமக்கு அதை உபயோகப்படுத்திக்கணும். சரியா. அதனால இது காமம் இது
அவள் காமத்தினால கோபம் வருது. அந்த காமம் அவள் நினைச்சது அவளால நடக்க முடியலையே அப்படின்னாலும் ஒரே கோபம் வருது, ஒரே வெக்ஸ் ஆயிடும். இது என்ன லைஃப், ஊர் கத்திட்டு இருக்க, இதெல்லாம் தேவையா? அந்த மாதிரி மனசை பக்குவம் பண்ணிடணும். சரி, நம்ம ஹஸ்பண்ட் நமக்காக தானே சம்பாதிக்குதானே ஆஃபீஸ் போயிருக்கான், அவன் வேணும்னு மறந்து போல, வேணும்னு மறந்து போனா நீ கோச்சிருந்தாலும் அர்த்தம் இருக்கு. அவன் வேணும்னு மறக்கலன்னு சொல்றான், அப்பவும் நீ கேட்காம மறுபடியும் பண்ணேன்னா அது அர்த்தம் இல்லாது. ஓகே, எஸ்மா 2.63 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Yes, Mataji. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृतिविभ्रमः, स्मृतिसंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. ஓகே, இதுக்கு இன்னொன்று சொல்றது, இந்த ஜட சிக்கலிலிருந்து விடுபட ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறணும். அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதுல. இதுக்கு கோபத்திலிருந்து பூரண மயக்கமும், மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். ஓகே, சீல கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி என்ன சொல்றார், இந்த மாதிரி வழிகாட்டியுள்ளார். பக்தி ரசாமிர்த சிந்துல 1.2258 கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவன் எல்லா பொருட்களையும் இறைவன் சேவையில் உபயோகப்படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜட பொருள்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயல்கிறார்கள். அதன் விளைவாக பௌதீக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் துறவின் பக்குவ நிலையை அவர்கள் அடைய முடியவில்லை அப்படின்னு ரூப கோஸ்வாமி சொல்றார். ஓகே, ஸோ இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் தான். கோபத்திலிருந்து பூரண மயக்கம், மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். அவரால் மெச்சூர் ஆகி கிருஷ்ணா கான்சியஸ்ல வர முடியாது. ஓகே, நதிகள் கடலில் விழுந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டும் அமைதியை அடைய முடியும். அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்பவில்லை. ஆசைகள் எத்தனையோ வருதும், இதை வாங்கணும், அதை வாங்கணும், அப்படி இப்படி இன்னமும் ஆசைப்படும். எல்லாத்துக்கும் நம்ம கையில இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்கு. அவங்க வீட்டுல டிவி நல்ல டிவியா இருக்கு, நம்ம வீட்டுல வாங்கணும் அந்த டிவியை, இந்த டிவியை வித்து போட்டு இன்னொரு 1,00,000 செலவு வச்சு நல்ல 80,000 அந்த டிவி ரொம்ப நல்லா இருக்கு, அதை வாங்கிட்டு வந்தாதான் ஆச்சு. கையில காசு இல்லை. அந்த மாதிரிலாம் இந்த பௌதிக வாழ்க்கையில இதெல்லாம் செலவழிச்சு பண்ண முடியாது. எதுக்காக பண்ணணும்? நம்மகிட்ட என்ன இருக்கோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும். அந்த மாதிரி அந்த மெச்சூரிட்டி வந்தாலே நம்ம ஆன்மீகத்துல நம்ம வர முடியும் நல்லாவே. ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள விரும்புவன் அல்ல, ஆசைகளால் பாதிக்கப்படாமல் இருப்பவன் தான். நதிகள், கடல்ல போய் நதிகள்லாம் போய் கலக்கிறது, ஆனா கடல் அதனோட சுய ரூபம் என்ன, உப்பு கரிச்சின்னு தான் இருக்கும். அது மாறவே மாறாது கடல். ஸோ இந்த சாப்டர்ல என்ன படித்தோம், புலன்கள் ஈடுபடும் பொருள்களால் இணைப்பு ஏற்படுது, இணைப்பினால் காமம் ஏற்படுகிறது, காமத்தினால் கோபம் ஏற்படுகிறது, கோபத்தால் மாயை வருகிறது, நினைவு மாயை வந்த உடனே அதான் மாயைன்னா மயங்கிய நிலை. அப்புறம் அதுக்கப்புறமா நினைவு குழம்பிய நிலை ஆயிடுது. அப்புறம் அதெல்லாம் வந்தாச்சுன்னா அறிவிழப்பாயிடுது. அறிவிழப்புனா புத்தி இல்லாத போயிடும். அந்த அறிவிழப்பு வந்தாச்சுன்னா வீழ்ச்சி ஆயிடும். ஸோ இதெல்லாம் வராமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம புத்திசாலித்தனம். ஓகே, உலகத்துல மொத்தம் எத்தனை விதமான ஸ்பீஷீஸ் இருக்கு? 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கின்றன. ஸோ இந்த சாப்டர் எப்படி? பகுதி 1, குழம்பிய அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைகிறான். நீ இந்த உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நீ போர் புரிய வேண்டும். புத்தி யோகம் என்ற பக்தி யோகம். யார் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும்? ஓகே, பக்தர் எப்படி இருப்பார்? உயர்ந்த ஈடுபாடு, தனது புலன்களை திருப்திப்படுத்துபவரா, வழிபடுத்துபவரா. ஸோ இது யார் மகிழ்ச்சியா இருக்க முடியுங்கிறதுக்கு இது படிச்சிடணும். பிரச்சனைகளுக்கு உயர்ந்த அதிகாரி மற்றும் சாஸ்திரங்களின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். ஓகே, நம்மை உடலோடு அடையாளப்படுத்தியுள்ளோம். நாம் ஆத்மா என்பதை மறந்து இருக்கோம். ஆத்மா நம்ம உடல் இல்லை, ஆத்மா அப்படிங்கிறத மறக்கிறோம். ஆத்மா கடமையை செய்யாதவர்கள் உடல் கடமையாவது சாஸ்திரத்தின்படி செய்ய வேண்டும்.
புலன்களை மற்றும் பற்றுதலை ஒழுங்குபடுத்த செயல்கள் இந்த ஆத்ம கடமையாக செய்ய வேண்டும். செயல்களை ஆத்ம கடமையாக செய்வதை இலக்காக கொள்வோம். அதுதான் இப்போ கிடைச்ச நம்ம பண்ற காரியங்கள்லாம் ஆத்மாவுக்காக அந்த கடமையாக எடுத்துட்டு பண்ணணும். வாழ்க்கைக்கான பாடம் கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் பக்குவமான அதிகாரியின் ஆலோசனையை பெறுவோம். நமக்கு ஒரு பக்குவமான அதிகாரியை வச்சுட்டு நம்ம அதுல இருந்து நம்ம சஜஷன்ஸ் எல்லாம் கேட்டு பண்ணிக்கணும். ஸோ இதோட இந்த செஷன் முடிஞ்சு போகிறது. எல்லாரும் ஒரு நேத்திக்கு வராதவங்கெல்லாம் போலிங் எப்படி இது குவிஸ் எப்படி பண்ணணுங்கிறத ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா, அதை பார்த்து கற்றுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண உடனே குவிஸ் லாகின்ல குவிஸ் அந்த லிங்க்கையும் போட சொல்கிறேன் மாதாஜியை. அதை பார்த்துட்டு அந்த லிங்க்ல போங்க. அப்புறம் டே 0 முதல்ல அட்டன் பண்ணுங்க. 10 கொஸ்டின் இருக்கும். அந்த டே 0 அட்டன் பண்ணலன்னா உங்களுக்கு எப்படி பண்ணணும் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் டே 1 நேற்றுக்கு பண்ணியிருக்கணும். டே 0 அண்ட் 1 நேற்றுக்கு. இன்னைக்கு டே 0, இன்னைக்கு வந்து டே 2. அது இன்னைக்கு மூணு பீஸ் இன்னைக்கு முடிச்சிருக்கலாம் நீங்க. ஓகே. ஸோ ப்ரேயரோட எல்லாரும் ஒரு ரவுண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லலாம். சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தையும் சொல்லி கிளாஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே. கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா. முடிக்கட்டுமா மாதாஜி? என்னம்மா முடிக்கட்டுமா? சொல்லுங்க சொல்லுங்க. ஓம் இது ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம தித்யோத்யாயः. अस्मिन् परात्मन् अनुपात्मकल्पे त्वमित्थमुत्थापितपत्तयोनिः अनन्तभूमामरोगराशि निरन्तिवातालय वैष्णवे निरन्तिवातालय वासविष्णु